கண்டிப்பா ஒரு நாள் விடுவாரு. அதான் எடுத்துட்டு இருக்கேன். அதான் எடுத்துட்டு இருக்கேன் வீடியோ எல்லாம் எடுத்துட்டு இருக்கேன் வீடியோ. வாங்க சூப்பரா இங்க வந்து சரியா வந்துரும் சூப்பரா. ஓ எப்படி ஒருத்தனை அங்கதான் வர சொன்ன. எல்லாம் சூப்பர். ஃபேஸ்புக்ல போடலாம். பாரு பயிர் ஆபரேஷன் பண்ண மாதிரி நிக்கிறேன். அவ்வளவுதான். இல்ல பயிர் ஆபரேஷன் பண்ணி படுக்க வச்ச மாதிரி படுக்க வச்சாங்களே ஜவஹர். சொயின்னு போலாம். Come on. நிக்கணும். ஆமா நேரம் கல்லுல போய் ஆடுவா நல்லா வச்சுவீங்களே கேமரா. நல்லா கம்பீரமா போகும்போது விட்டு என்னங்க இது பாட்டி வாழ்க்கையில இதெல்லாம் சகஜம்பா. ஐயா ஐயா ஏந்திரு கை கொடு. இது கூட கேமரா இங்க கொடுப்பா. இவங்க கொடுங்க. பண்ணிட்டீங்களா?